ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அமேசானில் நான் ஆர்டர் பண்ண மோட்டிவேஷ்னல் வாட்டர் பாட்டில் தான். இந்த வாட்டர் பாட்டில் வந்து அப் டு 2 லிட்டர்ஸ் வரைக்கும் வாட்டர் ஹோல்ட் பண்ணுது. நான் சூஸ் பண்ணியிருக்கிற கலர் வந்து பர்பிள், ப்ளூ அண்ட் ஒயிட். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் சூஸ் பண்ணியிருக்கிறது இந்த கலர் தான். அண்ட் இதில் வந்து ஒரு டிட்டாச்சபிள் ஸ்ட்ரா இருக்குது. வேணும்னா நம்ம இந்த ஸ்ட்ரா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம எடுத்துடலாம், நம்ம இஷ்டம்தான். அந்த ஸ்ட்ரா வந்து சிலிக்கானில் பண்ணியிருக்காங்க. பாட்டில் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, ஸ்டடியாகவும் இருக்குது. அட் த சேம் டைம் நம்ம எங்கேனாலும் கேரி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எனக்கு இந்த பாட்டில் ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளஸ் இதில் வந்து அடிஷ்னல் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் அந்த ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுக்கு நான் அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நிறையா க்யூட்டான ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இது எங்கேனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இது எனக்கு இந்த பாட்டில் வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோட்ஸ் இருக்குது, நம்ம அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். இது நீங்கள் உங்களுக்கும் இந்த பாட்டில் பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். இது ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, அமேசானில் இருக்குது, மீஷோலையும் இருக்குது. ஸோ தட்ஸ் இட் கைஸ், பை.